எல்லோருக்கும் வணக்கம். கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். இது மனதின் நிலையை பற்றி, மனதின் இயல்பை பற்றி பேசுகிறார். மனம் எப்பொழுதுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கவே விரும்பும். அது சுதந்திரமாக இருப்பதை விரும்புவதில் இருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. இதுவும் புரிந்து கொள்வதற்கே கொஞ்சம் கடினமான ஒரு பொன்மொழி தான். ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன், பின்பு அதன் அர்த்தத்தை தமிழில் விளக்க முயற்சிக்கிறேன். தோ பீயிங் ஏ மெக்கானிக்கல், ஒரு மனம் ஒரு இயந்திரம் போல் செயல்படும் என்கிறார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். ரிப்பீட்டேட்டிவ் பர்சியூட், திரும்ப திரும்ப அதையே செய்து கொண்டிருக்கும். திரும்ப திரும்ப நமது பழைய காலத்தில் அடிப்படையில் எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். புதிய எண்ணங்கள் வருவதில்லை. நாம் எண்ணங்களை கவனித்து பார்த்தால் பிற்காலத்தில் நடந்தவர்களை திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டிருப்போம், அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கட்டி திரும்ப திரும்ப பயந்து கொண்டிருப்போம். இப்படி திரும்ப திரும்ப செய்வதே பாரதியின் இயல்பு இருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். The mind accepts any form of conditioning which enables to continue to be mechanical. மனம் அதே நிலையில் இருப்பதற்கு ஏற்றவாறு, அதாவது கட்டுப்பாட்டுக்குள் ஒரு எல்லைக்குள் வாழ்வதை விரும்பும் மனத்திற்கு தேவையானதை திரும்ப திரும்ப அவை விரும்பி ஏற்றுக்கொள்ளும் என்கிறார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அதாவது மனிதனை பார்த்தவுடன் மனிதனை வெறும் மனிதனாக பார்க்காமல் அவன் ஒரு வெள்ளையன், கருப்பன் என்று அவனுக்கு ஒரு அடையாளம் கொடுத்துதான் மனதின் இயல்பு. அதையும் மனம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு வரும். எனவே மனம் திரும்ப திரும்ப செய்வதையே வழக்கமாக செய்வதே, மீண்டும் மீண்டும் செய்வதே மனம் விரும்புகிறது என்கிறார் கிருஷ்ணமூர்த்தி. இதிலிருந்து எப்படி வெளியே வருவது, எப்படி மனதை சுதந்திரமாக வைத்திருப்பது, எப்படி மனதை ஒரு கட்டுக்குள் இல்லாமல், ஒரு எல்லைக்குள் இல்லாமல் எப்படி சுதந்திரமாக வைத்திருப்பது என்பதற்கு கிருஷ்ணமூர்த்தி கூறும் விளக்கம் என்னவென்றால், மனதின் இந்த இயல்பை புரிந்து கொள்ளுங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இரண்டு தான். அதை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்யாதீர்கள். இது கிருஷ்ணமூர்த்தியின் ஒரு அடிப்படையான தத்துவம். இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது மனதின் இந்த இயல்பை திரும்ப திரும்ப ஒரே ஒரு இயந்திரம் போல் செய்து வரும் இந்த இயல்பினை, மனதின் இயல்பினை நீங்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஏற்றுக்கொள்வது அது ஒரு மனதில் ஒரு மாற்றத்தை நமக்கு கொண்டு வரலாம். நமது மந்திரம்: அன்பே செய்வோம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இன்றொழில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.